இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பென்னை யூஸ் பண்ணி கன் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரிஜினல் கன்லாம் இல்லை, பென்னை யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஃப்ளாரில் இருக்க கிளிக் பென் தேவைப்படும். இந்த ஸ்ப்ரிங் இது வந்து பென்னோட நிப்பு இருக்கிறதுலேயே இருக்கும். அதாவது ரீஃபில்லில் கீழே மாட்டியிருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த 2 பார்ட்ஸ் இது வந்து பென்னோட பேக் சைட்லேயே இருக்கும். இதில் இந்த சைடு நான் கட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணனா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை உள்ள போட்டு ஸ்ப்ரிங்கை இதில் இருக்க ஸ்ப்ரிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்ப்ரிங்கை வந்து கனெக்ட் பண்ணி இது வந்து உங்களுக்கு இப்போ நான் பண்ண போது வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா ஸ்ப்ரிங்கை பாதியாக கட் பண்ணணும். நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸ்ப்ரிங்கை வந்து இதுக்குள்ளே போடணும். அதுக்கு இந்த ஒயிட் கலர் பார்ட் இதை போட்டதுக்கப்புறம் இந்த பெனில் இருக்கிற ரீஃப்லேயே யூஸ் பண்ணலாம். வேறு ரீஃபில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு இப்படி உள்ளே தள்ளினீங்கன்னா இது வந்து உள்ளே மாட்டிக்கும். இப்போ வந்து இதை லான்ச் பண்ண போகிறேன். ஐயோ, இப்போ இதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இந்த ஸ்ப்ரிங்கும் சேர்ந்து வெளில வந்தது. இது வராமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுட்டு, சில பேருக்கு வந்து இது இப்படி அமுத்தினா திரும்ப வெளில வரும். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ப்ரிங்கை கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உள்ளே மாட்டிக்கும். இப்போ வந்து நெருப்பை கொஞ்சம் நேரம் காட்டுறேன். இப்போ வந்து பண்ணியாச்சு. இது எதுக்குன்னா, நெருப்பில் காட்டினோடனே இது வந்து மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆனதுக்கப்புறம் இது உள்ளே வந்து இந்த ஒயிட் கலர் பார்ட் வந்து வெளில வர முடியாமல் பண்ணிடும். அதுக்காக தான் இப்போ என்ன பண்ணுன்னா, இந்த ரீஃபில் எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணோடனே இது வந்து உள்ளே போய் மாட்டிக்கும். மாட்டினோடனே இப்போ நான் சும்மா அடிச்சு காமிக்கேன். இப்போ மறுபடியும் பண்ணலாம். இப்போ வந்து பேப்பர் யூஸ் பண்ணுறேன். இது வந்து இதில் பேப்பர் யூஸ் பண்ணால் அவ்வளோ பவர் இருக்காது. இந்த மாதிரி ரீஃபில் பாதியாக கட் பண்ணி யூஸ் பண்ணால் கொஞ்சம் பவராக இருக்கும். யூஸ் பண்ணி ஷூட் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணணும்.